பேர் சேகர், அனகாபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம் நாங்கள். இந்த வாழைநார் பயிற்சியும் அப்புறம் அதில் ஃபேஷன் டிசைனிங் கொண்டு போகிறதுக்கு அதுக்கு விடாமுயற்சி பண்ணும்போது என்ஐஎஃப்டி நிஃப்ட் சென்னையில் இருக்குது, அப்புறமா அகமதாபாத்தில் என்ஐடி இருக்குது, அப்புறமா மற்ற ப்ரைவேட் காலேஜ்லேருந்து கொலாபரேட் பண்ணியிருக்கிறோம் நாங்கள். கார்மெண்ட்டுக்கு நம்ம அப்பேரல் போகும்போது இது லேடிஸுக்கு வீவிங் மட்டும் இல்லாமல் துணி தைக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் கலரு, நேச்சுரல் டைஸு, இன்னும் வேறு புதுமையான கலர்ஸு கொண்டு வரணும். 2-3 கலர்ஸ் ஏற்றா நியூ கலர் கான்செப்ட் அது கொண்டு வர போகிறோம். அவருமா படித்த பசங்க, அதாவது என்ஐஎஃப்டி நிஃப்ட்லேருந்து முடிச்சுட்டு வராங்கல்ல கோர்ஸு, அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வரும்போது எல்லாருமே சென்தட்டிக் போயிட்டுருக்காங்க. இப்போ தான் விழிப்புணர்வு வந்திருக்கு, சஸ்டைனபிள் நேச்சரோடு ஒத்துட்டு போகணும். இன்றைக்கி குளோபல் வார்மிங் அதிகமாக இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன வேணும்னா நேச்சுரல் ஃபைபர்னு ஆடணும். காட்டன் நேச்சுரல் ஃபைபர். காட்டனு அதிகமாக தண்ணி யூஸ் ஆகுது. அதுக்கு நம்ம தண்ணியை சேவ் பண்ணணும். எந்த ஒரு புது துணியை லான்ச் பண்ணுறதா இருந்தால் இட்டாலியில் பண்ணுறாங்க. இட்டாலியில் பண்ணும்போது ப்ரீமியர் மார்க்கெட்டு ஒரு ஷர்ட்டை கிட்டத்தட்ட எங்களுடைய வாழைநார் ஷர்ட் லான்ச் பண்ணுறதுன்னா கிட்டத்தட்ட 1 lakh ஒரு ஷர்ட் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான விடாமுயற்சியை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு லீடிங் டிசைனர்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்க பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பண்ணும்போது எங்களுக்கு அதான் எங்களுடைய வீவர் கம்யூனிட்டி பெரிய அளவில் கொண்டு போகணும்னா இந்த மாதிரி ப்ரீமியர் மார்க்கெட் போனால் தான் பெரிய அளவில் கொண்டு போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் உலக வீவிங் பண்ணிகிட்ருக்கோம், நேச்சுரல் டைஸ் பண்ணிகிட்ருக்குறோம், ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம், மார்க்கெட்டிங் இருக்குது, அப்பேரல். இந்த மாதிரி டிவிஷனில் வரும்போது இன்னும் ஒரு 7-8 டிவிஷனில் வரும்போது ஒரு 70,000 பேருக்கு அப்படி வரும்போது எப்படி திருப்பூரில் 5 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்களே, அதே மாதிரி 7 டிவிஷன் ஒரு 70,000 பேருக்கு, ஒவ்வொரு டிவிஷனுக்கு 10,000 பேர், அந்த மாதிரி 70,000 பேர் வரும்போது பெரிய ஒரு எக்கனாமிக் ஜோனு கூடிய சீக்கிரத்தில் அதுவும் வந்துடும் நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி அரசும் சரி மற்ற பெரிய தனவந்தர்கள் என்ஜிஓ வச்சுருக்காங்க, அவங்களாம் எங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிதுன்னா பெரிய அளவில் கொண்டு போயிடலாம். அம்மா பிறந்த நாளைக்கும் நாங்கள் இந்த வாழைநார் சேலையும் நாங்கள் அறிமுகப்படுத்தணும். அதாவது பீச் வுட்டு அப்படின்னு ஃபைபரில் நாங்கள் லான்ச் பண்ணியிருந்தோம். அதுவும் வரப்பிரசமாக இருந்தது, நெல்லவும் மார்க்கெட்டு போயிட்டுருக்கு. பயிற்சி இதுக்கு அதாவது நெசவாளர் வீவிங் அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக நெசவு பண்ணிகிட்ருக்குறோம். அந்த நெசவுக்கு இது ஒரு புதுமையாக இருக்குது. அதுக்குண்டான பயிற்சிகளும் நாங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அசாமுக்கு, மணிப்பூருக்கு இந்த மாதிரி போயிருக்கிறோம். அங்கே 1 மாதம் தங்கியிருக்கிறோம். ஒரு ட்ரைனிங் ஒரு வாரத்தில் சொல்லி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி கென்யாவுக்கும் அதுவும் ஒரு 2-3 மாதத்தில் போயிடுவோம். அங்கே 1 வாரத்துக்கு ட்ரைனிங்கு. இந்த மாதிரி எல்லா உலக அளவிலவே அதான் சொன்னேன், ஜிஐ ஜாகிரபிள் ஐடென்டிட்டி வாங்கிட்டோம்னா நாங்கள் சர்வதேச அளவில் நாங்கள் ஒரு பிளைட் வாங்கணும். அதாவது அனகாபுத்தூர் நேச்சுரல் ஃபைபர் கிளஸ்டருக்கு ஒரு பிளைட் வாங்கணும். அந்த ஃப்ளைட்டில் எங்களுடைய நெசவு பண்ண ஃபேப்ரிக்கை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே அவுட்லெட் வைக்கணும். அவுட்லெட் வைக்கும்போது நம்ம இந்தியாவுடைய பெருமை பிரதிபலிக்கணும். நேச்சுரல் ஃபைபருக்கு காடு, தாய் வீடு, உலக அரங்கத்துக்கு அப்படின்னு தான் எங்களுடைய விஷன். இதனால் பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம், மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறோம், டிசைன் டெவலப்மெண்ட் பண்ணுறோம், ஃபைபர் டு யான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபேப்ரிக்லேருந்து ஃபேஷன், உலக அளவில் ஃபேஷனபிள் ஒரு யூனிவர்சிட்டியாக கொண்டு வரணும். ஃபேஷனுக்கு நேச்சுரல் ஃபைபருக்கு ஒரு யூனிவர்சிட்டி. இப்போது டெக்ஸ்டைலுக்கு ஒவ்வொரு காலேஜில் சில காலேஜில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இருக்குது, ஃபைபர் டெக்னாலஜி கிடையாது. அதில் கொஞ்சம் தான் வருது. இது முழுக்க ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரணும். இது பெரிய அளவில் உலகத்துக்கே நம்ம ஒரு காட் மாதிரியாக
கொண்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் இதை பற்றி மேலும் விரைவாக எடுத்து அடுத்த எபிசோடுக்கு நாங்கள் வரோம். ரொம்ப நன்றி. வணக்கம்.